ஹாய் கேஸ், வெல்கம் டு எல்டர் கொஸ்டின்ஸ். நீங்கள் என்ன பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாவது வீடியோ நம்ம பார்க்குற ரிவ்யூ வரைக்கும் பார்க்குற ரெண்டாவது வீடியோ இது. முதல் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அங்கே ப்ளம்பிங் ஒர்க்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ஓரளவு முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது வீடியோ எலக்ட்ரிக்கல் ஒர்க் நடந்திருக்கு. ப்ளம்பிங் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கன்சில் ஒர்க்கு ஃபுல்லாக பைப் லைன் ஃபுல்லாக போட்டாச்சு. ட்ரைனேஜ் லைனும் இன்னும் இந்த எலக்ட்ரிக்கல் லைன் தான் கன்சில் பண்ண வேண்டியது இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுண்ணாம்பு கல் ப்ளஸ் செங்கல் பழைய செவரு இதெல்லாம் உடச்சி எடுத்து புதுசாக பூசுறாங்க. அந்த வீடுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஒயரிங்கு ஓப்பன் ப்ளம்பிங்லேருந்து அந்த இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறதுனால ஆல்ட்ரோல் பண்ணுறதுனால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கன்சல்ட்டாக மாற்றிருக்கோம். பாத்ரூம் சரி இந்த ப்ளம்பிங்லேயும் சரி. மேலே சீலிங் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் வரதுனால பெண்டு மட்டும் கட்டி விட்டுருக்கோங்க. மேலே 4 ஸ்பாட் லைட் வருது. டிவி பாயிண்ட்டையும் இந்த ஏசி பாயிண்ட்டையும் அதேமாதிரி இந்த பேக் சைடு 4 பாயிண்ட் மொத்தம் 12 பாயிண்ட் வருதுங்க. இந்த பக்கம் ஏசி பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் பின்ன பெரிய ஹாலுங்க தான் ப்ரொஃபஷனல் 2 பாயிண்ட் விட்ருக்கோம். ஒன்று இந்த பக்கம் இன்னொன்று அந்த பக்கம் ஒன்று கொடுத்துருக்கோம். ஜாக்கி சப்போர்ட்டில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க சீலிங்க்கு. அந்த 1 அடி இந்த வால் தான் ஃபுல்லாக எடுத்தாகணும். அதுக்காக தான் இப்போ ரூஃப் கம்பி கட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்காங்க. பலகை அடித்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது அடித்தப்போ தான் செவரு எடுத்தப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஹாலு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு பாயிண்ட் ஸ்பாட்லைட் பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன் பாயிண்ட்டு ஸ்விட்ச் பாஸ் பண்ணிக்கிற இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிச்சன். இது கிச்சன் ஆல்ரெடி ஒர்க்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. முன்னாடியே எப்பயோ பண்ணியாச்சு. இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரூம்லேயும் ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டு ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சிச்சு. இது முன்னாடியே 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒர்க்கே பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக அது முன்னாடி இந்த எலக்ட்ரிஷன் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டாங்க. ப்ளம்பிங் ஒர்க் தான் நான் பார்த்தது. இது நான் தோட்டத்து பக்கத்துக்கு கன்சல்ட் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் வருது. அதனால் 2 15 சுவிட்சு சாக்கெட்டு இன்னொன்று கொடுத்துருக்கோம். இது மாதிரி நடுவில் ஒரு ஹோல்டர் பண்ணுற மாதிரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக லைட் பாயிண்ட் தோட்டத்து ஷீட்டு போகிறோன்ட்டாங்க. லைட் பாயிண்ட்டு ப்ளஸ் சாக்கெட் பாயிண்ட் கொடுத்து இந்த ஹால்லே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஏசி பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ஏசி பாயிண்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஏசி பாயிண்ட் வைக்கிறோம், ப்ரொஃபஷனல் ஒன்று வைக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செவரு பழைய செவரு இங்கே இருந்தது. 1.25 செவரு அதை எடுத்தாங்க. எடுத்து புதுசு செவரு இந்த பக்கம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஹோல்டர் ஒன்று இது கொண்டு ஃபேன் பாக்ஸுக்கு அந்த பக்கம் பாயிண்ட்டை இறக்கி விட்ருக்கோம். இங்கேருந்து கொண்டு வந்து இங்கே 3 ஜங்ஷன் பாக்ஸு இதுலேருந்து இதில் ஒரு 3 ஜங்ஷன் பாக்ஸ் கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த ஸ்பாட் லைட்டு ப்ளஸ் ஃபேனு இந்த ஹோல்ட்ரு அந்த இடத்துல ஒரு ஹோல்டரு அதெல்லாம் சேர்த்து இந்த இடத்துல சுவிட்ச் ப்ரொஃபஷன் இந்த இடத்துல வச்சுருவோம் தனியாக. இன்கமிங் பஸ்ஸு இந்த பக்கம் வர மாதிரி இருக்குது. இந்த ஸ்பாட் லைட்டுக்கு அவ்வளோ செவரு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. உடச்சி முடிச்சு பைப் பண்ண மட்டும்தான் இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் ஒர்க்கை பற்றி பார்ப்போம்.